வெல்கம் டு ஆர்எஸ் இங்கிலீஷ் அண்டு ஹிந்தி யூடியூப் சேனல். ஸோ இனிமேல் நம்ம பார்க்குறது அப்படின்னா இங்கிலீஷும் ஹிந்தியும் நம்ம சேர்ந்து பார்க்குறோம். சரிங்க, நம்ம சீக்கிரம் அப்படியே போகலாமா சேனலுக்குள்ளே? வேலை ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம்? தி ஒர்க் இஸ் வெரி டிஃபிகல்ட். தி ஒர்க் இஸ் வெரி டிஃபிகல்ட். அதே ஹிந்தியில் வந்து எப்படி சொல்லணும்னா காம் பகுத் முஸ்கில் ஹே. எப்படி சொல்கிறோம்? காம் பகுத் முஸ்கில் ஹே. சரியா ஃப்ரெண்ட்ஸ்? ஈஸியாக இருக்கா? இங்கிலீஷில் வந்து தி ஒர்க் இஸ் வெரி டிஃபிகல்ட். ஹிந்தியில் வந்து பார்த்தீங்கன்னா காம் பகுத் முஸ்கில் ஹே. ஓகே, நம்ம செகண்ட் சென்டென்ஸ் போகலாமா? ஓகே, செகண்ட் சென்டென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வேலை சீக்கிரம் முடியணும். இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம்? தி ஒர்க் ஷுட் பி ஃபினிஷ்டு சூன். இங்கிலீஷில் எப்படி சொல்கிறது? தி ஒர்க் ஷுட் பி ஃபினிஷ்டு சூன். ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா காம் ஜல்தி கதம் கோனா சகியே. காம்னா வேலை, ஜல்தினா வேகம், கதம்னா முடியணும், கோனா சகியே. கதம் கோனா சகியேனா வேணும். என்ன சொல்லியிருக்காங்க? வேலையை சீக்கிரம் முடிக்கணும். அது எப்படி வந்து ஹிந்தியில் சொல்கிறான்? காம் ஜல்தி கதம் கோனா சகியே. காம் ஜல்தி கதம் கோனா சகியே. நீங்களும் வாய் விட்டு சொல்லி பாருங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம தேர்ட் சென்டென்ஸ் போகலாமா? தமிழில் வந்து பார்த்திங்கன்னா ஹுமிடிட்டி ரொம்ப அதிகமாக இருக்குது. எப்படி சொல்லலாம்? ஹுமிடிட்டி ரொம்ப அதிகமாக இருக்குது. இது வந்து இங்கிலீஷில் வந்து பார்த்திங்கன்னா தி ஹுமிடிட்டி இஸ் வெரி ஹை. எப்படி சொல்லலாம்? தி ஹுமிடிட்டி இஸ் வெரி ஹை. ஹிந்தியில் வந்து பார்த்திங்கன்னா நமி பகுத் ஜாதா ஹே. நமி பகுத் ஜாதா ஹே. ஹிந்தியில் எப்படி சொல்கிறது? நமினா ஹுமிடிட்டி, பௌத்னா ரொம்ப, அதாவது ரொம்ப ஜாதா. இந்த பௌத்னா ரொம்ப அதிகமாக இருக்குங்கிறதுன்னு அர்த்தம். நெக்ஸ்ட்டு ஃபோர்த்து சென்டென்ஸ் வந்து பார்த்திங்கன்னா டைமை மாற்றணும், டைம் சேஞ்ச் பண்ணணும், டைம் மாற்றணும். அது இங்கிலீஷ் அப்படின்னா தி டைம் ஷுட் பி சேஞ்ச்டு. இங்கிலீஷ் எப்படி சொல்லணும்? ஷார்ட்டாக தி டைம் ஷுட் பி சேஞ்ச்டு. ஹிந்தியில் வந்து சமய பட்னா சாகியே. சமயம்னா நேரம், பட்னானா மாற்றணும், சகியனா வேணும். ஓகேயா ஃப்ரெண்ட்ஸ்? அப்படியே நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகே.